ஹாய் வெல்கம் டு ஷெரின்ஸ் கிச்சன். ஷெரின்ஸ் கிச்சன் வீட்டில் புது வீட்டில் இருந்து நம்ம புது வீடியோ ஒன்று பண்ணுறோம். அதுவும் நம்ம புது வீட்டுக்கு வாங்கின ஃப்ரிட்ஜை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி தான் இது என்ன மாடல், எவ்வளோ ப்ரைஸ்க்கு வாங்கணும், இதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீட்டுக்கு வாங்கியிருக்க ஃப்ரிட்ஜ் பார்த்திங்கன்னா சாம்சங்கில் வாங்கியிருக்கோம். அதுவும் சைட் பை சைடு இந்த பீரோ மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம். அப்புறமா இதோட மாடல் வந்து ஃபேமிலி ஹப் அப்படின்னு சொல்கிறாங்க. கடைகளில் அப்படி தான் சொன்னாங்க. நம்ம சைட் பை சைடுன்னு சொல்லி கேட்டோம். ஃபேமிலி ஹப் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்க்ரீன் எல்லாம் இருக்கிறதுனால அந்த மாடலுக்கு பேர் அதுதானாமா. அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ் க்யூப்பு, ஐஸ் க்ரஷ் பண்ணுறது, அப்புறம் வாட்டர் இதெல்லாம் இதில் வரணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் தான் வேணும்னு வாங்கணும் நம்ம. அதே போல் ஸ்க்ரீன் பார்க்கவும் ரெண்டுமே ஒன்றா இருக்கவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கணும். அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்க்ரீன் ஒன்று இருக்குது. இந்த ஸ்க்ரீனில் என்னெல்லாம் இருக்குது, எப்படி இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடைசியில் பார்க்கலாம். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே போயிட்டு இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பீரோ மாதிரியே இருக்கும். ரெண்டு பக்கமும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற நம்ம ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கோம். இனி எதுவுமே பார்த்திங்கன்னா பேப்பரில் அப்படியே இருக்குது. இனி எதுவுமே பிரித்து பார்க்கல. ஃபஸ்ட் டைம் வீடியோ எடுத்துகிட்டு தான் இதை பிரிக்கணும்னு சொல்லிட்டு நான் அப்படியே பொத்தி பாதுகாத்து வச்சுருக்கேன் இவங்கக்கிட்ட. அதனால் இப்போ ஒன்றுன்னா நம்ம பார்க்கலாம். பரவாயில்ல, பார்க்குறதுக்கு நம்ம ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக நல்ல பெரிய ஃப்ரிட்ஜு தான் இது பார்க்குறதுக்கு. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் வந்து வச்சுருக்கோம். சரி, நம்ம புது வீட்டுக்கு வாங்கினா கொஞ்சம் நல்ல பெருசாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை. அதனால தான் பெரிய ஃப்ரிட்ஜாக வாங்கினோம். நல்ல ஸ்டோரேஜெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தான் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃப்ரீசர் நம்ம எதாவது ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் நிறைய இருக்குது. இதுலேயே கொடுத்துருக்காங்க ஆல்ரவுண்ட் கூலிங். எல்லா இடத்துலையுமே ஈவனாக கூலிங் ஆகும்னு சொன்னாங்க. என்ன ஒரு இதுனா இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் இருக்குது பார்த்திங்களா, இந்த பாக்ஸ் வந்து இதுக்குள்ளே போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அந்தளவுக்கு போனால் நம்ம என்ன அந்தளவுக்குலாம் ஸ்டோர் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இது வாங்கணும். வாங்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வந்து இதில் வந்து இந்த இடம் வந்து உள்ளே போய் அடைச்சிரும், உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு இவ்வளோ பெரிய இடம் இருக்குது, இந்த கொஞ்சோண்டு ஸ்டோரேஜில் தான் நம்ம இடம்லாம் போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்லன்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரிட்ஜே வாங்கினோம். இந்த மாதிரி காய் வைக்கிறதுக்கு நம்ம டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த ஒரு பாக்ஸ் இருக்கும். இதில் வந்து 2 பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இந்த பக்கம் 2, இந்த பக்கம் 2. நம்ம வந்து இந்த மீன் கறி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கெலாம் தனித்தனியாக நம்ம வச்சுட்ருப்போம்ல. இந்த பக்கம் வந்து அந்த மாதிரி வச்சுட்டு இந்த பக்கம் காய்கறிகள்லாம் போட்டு வச்சுக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. நம்ம வந்து வாட்டர் பாட்டில் வந்து தனியாக வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. இந்த இருக்குது பார்த்திங்களா, இதில் வந்து 4.5 லிட்டர் தண்ணி வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணும் இங்கே அளவெல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நமக்கு தண்ணி வந்து நம்ம வெளியில் பார்த்தோம் இல்லையா, இங்கே தண்ணி ஊற்றினோன்னா இந்த பக்கம் வந்துடும். ஐஸ் க்யூபாகவும் வரும், அதை க்ரஷ் பண்ணி வரும், இல்லைன்னா தண்ணி, இப்படி எது வேணாலும் நம்ம வைக்கலாம். இந்த இடத்த வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி வச்சுட்டோம்னா இந்த இடத்துல நம்ம ஐஸ் வாட்டர் பிடிச்சிக்கலாம், இல்லை ஐஸ் க்யூப் வச்சுக்கலாம், ஐஸ் க்ரஷ் பண்ணது வச்சுக்கலாம். இந்த மாதிரி அதுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு தான் இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு 4.5 லிட்டர் வரைக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம வந்து இதெல்லாம் கடைகளில் கேட்டப்போ இது வந்து அதிகம் யூஸ் பண்ண மாட்டாங்க நார்மலாக எந்த ஃபேமிலிலையும் அப்படின்னு சொன்னாங்க. நாம் வந்து சேனலில் வீடியோலாம் போடுவோம். வீடியோவுக்கு தேவையான ஐஸ் க்யூப்லாம் நம்ம எடுப்போம். ஐஸ் வந்து நம்ம நிறச்சி வச்சு ஐஸ் க்யூப் எடுத்துகிட்டு இருப்போம். அப்புறம் திடீர்னு என்ன ஆகுனா ஐஸை உடச்சி போடுற மாதிரிலாம் இருக்கும். அந்த உடச்சி போடுறதுக்குள்ள என்ன ஆகுனா அந்த ஐஸ் வந்து அப்படியே தண்ணியாக மாறிடும். அதனால சரி அப்படிலாம் இருக்கிறப்போ இந்த மாதிரி இந்த வெயில் காலத்துலலாம் நம்ம ஜூஸ் போடுவோம், வேறு நிறைய பண்ணுவோம் இல்லையா, அதுக்கெலாம் ஐஸ் க்யூப்லாம் நமக்கு உடச்சி போடுற மாதிரிலாம் தேவை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இது வாங்குறோம் கொஞ்சம் நல்ல மாடல், நல்ல ஃபியூச்சர்ஸ் இருக்கிறதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி வாங்கினோம். ஃபியூச்சர்ஸ் தப்பாக பரவாயில்ல, என்னோட இங்கிலீஷ் இருந்துட்டு போகுதுடா, ஏன்டா. இந்த ஃப்ரிட்ஜோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 657 லிட்டர் வந்து இதோட கெப்பாசிட்டி இங்கே போட்டிருக்கு இல்லையே. அப்புறம் இந்த மாதிரி ரேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல அகலமாகவே இருக்குது. நம்ம பாக்ஸ் எல்லாம் நம்ம ஏதாவது கருவேப்பிலை பாக்ஸ், இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பாக்ஸ் எல்லாம் போட்டு இங்கே வைக்கணும்னா இந்த பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல அகலமாக இருக்குது. நான் வந்து இந்த மாதிரி பாக்ஸ் வந்து எப்படி அகலமாக இருக்குது, இது எந்த அகலமாக இருக்குது அப்படின்னு பார்த்து தான் இந்த ஃப்ரிட்ஜை நான் வந்து செலக்ட் பண்ணேன். ஏன்னா இதில் வந்து நம்ம வைக்கிறதுக்கு ஒரு சில ஃப்ரிட்ஜில் நான் பார்க்குறப்ப என்னாச்சுன்னா இதில் இந்த அளவுக்கு அகலம் இல்லாமல் இதில் பாதி தான் இருந்துச்சு. அதனால அதெல்லாம் நமக்கு வேண்டாம். ஒரு வாட்டர் கேன் கூட இதுக்குள்ளே வைக்க முடியாது, ஒரு பாட்டில் எதுவும் வைக்க முடியாது, ஜூஸ் பாட்டில் எதுவும் வைக்க முடியாது அப்படின்றக்காக இது கொஞ்சம் அகலமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் இது வாங்கினேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கே வந்து கேமரா இருக்குது. நாங்கடா ஃப்ரிட்ஜுக்குள்ளே கேமரா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த கேமரா தான் இங்கே இருக்க ஸ்க்ரீனில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இங்கே வெளியில் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு டேப். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒய்ஃபை கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதில் நம்ம எல்லாமே பார்த்துக்கலாம். சீரியல் பார்க்கலாம்,
அப்புறம் யூடியூப் பார்க்கலாம், பாட்டு கேட்கலாம், மீல் பிளானிங், அப்புறம் நமக்கு ஷாப்பிங் போகிறோம் லிஸ்ட்டெல்லாம் நம்ம தனித்தனியாக எழுதி ஃப்ரிட்ஜுக்கிட்ட எல்லாம் ஒட்டி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் ஒட்டி வைக்க தேவையில்லை. நம்ம இதிலேயே நம்ம டைப் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இதிலேயே நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம மொபைலில் நம்ம கடைகளுக்கு எங்கன்னா போனோம் அப்படின்னா நம்ம மொபைல்லேயும் என்னென்ன நம்ம யூஸ் பண்ணி தேவைப்பட்ட பொருளை நாங்கள் லிஸ்ட்டில் வச்சுருக்கோம் அப்படின்றத நம்ம மொபைல்லையே பார்த்துக்கலாம். அதே போல் நம்ம மீல் பிளானர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், இந்த வாரம் ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அதில் பிளான் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம வீட்டில் மொபைலில் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறப்போ இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம், அதை நாளைக்கு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எல்லாமே பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உள்ள கேமரா இருந்துச்சு இல்லைங்களா, நம்ம கடைக்கு எங்கன்னா போயிட்டோம் அப்படின்னா அந்த கேமராவை நம்ம ஃபோனில் வந்து இருக்கும். இதை வந்து நம்ம கேமராவில் ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணி வச்சுருப்போம். அந்த இதை ஆன் பண்ணிட்டோன்னா இந்த நம்ம உள்ள ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னென்ன பொருள் இருக்குது இல்லை அப்படி நம்ம வீட்டுக்கு கடைக்கு போவோம். சில நேரங்களில் போனால் இந்த பொருள் கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா இல்லை இது வாங்கலாமா வேணாமா நம்ம யோசிப்போம் இல்லையா. அப்போ அந்த மாதிரி டைமில் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு சரி இந்த பொருள் கம்மியாக இருக்குது அந்த பொருள் வாங்கிக்கலாம், இல்லை இது வேண்டாம் அளவுக்கு அதிகமாக இருக்குது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா. அதுக்காக இதில் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வியூ இன்சைடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணோன்னா உள்ளே இருக்க கேமரா தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த வியூ தெரியும். இதை வச்சு நம்ம கடைகளில் பொருள் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதுக்காக தான் கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஃப்ரிட்ஜ் வந்து நான் வாங்கினேன். அப்புறம் இந்த ஸ்க்ரீன் இல்லாமல் இந்த இது மட்டும் இருக்கிற ஃப்ரிட்ஜெல்லாம் கூட இருந்துச்சு. எனக்கு இதை பார்த்ததுமே எனக்கு இந்த ஃப்ரிட்ஜ் தான் வேணும்னு சொல்லிட்டு நான் 2-3 மாதம் அடம்பிடிச்சு வாங்கின ஃப்ரிட்ஜ் இது. ஏன்னா எப்பயுமே ஒரே மாதிரி வாங்காட்டி ஏன்னா இப்படியெல்லாம் இருந்ததுன்னா நல்லது தானே நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினோம். இதில் பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாது, நிறைய ஆப்புங்க இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பெல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம மொபைலில் என்னெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ நம்ம டேப்லெலாம் என்ன யூஸ் பண்ணுறோமோ அது எல்லாமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன தேவை இருக்கோ அதெல்லாம் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இது சாதாரணமாக நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் இதில் உட்காந்து நம்ம ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம சமைச்சிக்கிட்டே பார்த்தீங்கன்னா அப்படியே சீரியல் பார்க்கலாம். நம்ம வீடியோ எதுனாலும் பார்க்கணும் அப்படின்னா கூட யூடியூப்பில் வீடியோ எதுனா பார்க்கணுன்னா கூட பார்த்துக்கிட்டே நம்ம சமைக்கலாம். இந்த மாதிரி நிறைய இதில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் மேனேஜருக்குள்ளே போனோன்னா நம்ம டெம்பரேச்சர்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் அந்த ஒரு ரவுண்ட் பட்டன் மாதிரி இருக்கும், அதையே வச்சு தான் நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோம், கம்மி பண்ணுவோம், அதிகம் பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து நம்ம உள்ளே போகணும்னு அவசியமே இல்லை, நம்ம ஸ்க்ரீனுக்குள்ளேயே போயிட்டு பண்ணிக்கலாம். இது ஸ்க்ரீனில் மட்டும் இல்லை நம்ம மொபைல்லையே நம்ம வச்சிருப்போம், அந்த மொபைல்லையே கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியாக தான் இருக்கும். ஃப்ரீசர் எவ்வளோ டெம்பரேச்சரில் ஃப்ரீசர் வேணும், கூலிங் எவ்வளோக்குள்ள வேணும் அப்படின்ற மாதிரி எல்லாமே இதிலேயே பண்ணிக்கலாம், அந்த ஸ்க்ரீன்லேயே பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம சாங் மட்டும் கேட்கணும் அப்படின்னா அந்த ஸ்பாட்டிஃபை இந்த மாதிரியெல்லாம் ஆப்லாம் இருக்குது, அதில் நம்ம சாங்லாம் கேட்டுக்கலாம். அதே போல் நம்ம மொபைலில் இருக்கிற யூடியூப் இந்த மாதிரிலாம் இதில் இது பண்ணி வச்சிட்டோம்னா வீடியோவும் இதிலே பார்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஸ்மார்ட் வியூன்னு இருக்குது, அதை நம்ம ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம ஃபோன்லேயே எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஃபியூச்சர்ஸ் இருக்குது இதில். அடுத்ததாக வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆப் இருக்குது. இந்த ஒயிட் போர்டுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து இப்போ டக்குன்னு மாமாவோ யாரோ என்கிட்ட ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, நாளைக்கு இது ஒன்று ஞாபகமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொல்கிறாங்கன்னா டக்குன்னு பேப்பர் பேனாவை தேடுறதுக்கோ இல்லை மொபைலை தூக்கோ ஓடணும்னு இல்லை, கிச்சனுக்குள்ளேயே இருக்குது. ஏன்னா சில நேரங்களில் நம்ம கிச்சனுக்குள்ளே தான் இருப்போம், அப்போ வந்து பேப்பரோ ஃபோனோ கையில் இருக்காது. அப்போ டக்குன்னு இதில் ஓப்பன் பண்ணி மாமா நம்பர் சொன்னாலும் ஏதோ சொன்னாலும் இந்த மாதிரி எழுதிக்கலாம். அழகாக சூப்பராக இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது இந்த ஹேண்டில் பண்ணுறது வந்து. இப்போ இந்த டச்சுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ஒரு சில நேரம் பார்த்திங்கன்னா தொட பார்த்திங்கன்னா தொடவே முடியாது, டச் பண்ணவே முடியாது. ஆனால் இது வந்து எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஏதாவது நம்ம சேவ் பண்ணி வைக்கணும், மாமா ஒரு நம்பர் சொல்கிறாங்க, ஓகே இந்த நம்பர் பண்ணி வச்சிடலாம், இல்லை ஏதாவது ஒன்று சொல்லி ஞாபகம் இல்லாமல் போயிடும் அப்படின்றக்காக இந்த மாதிரிலாம் பேருங்களை கூட இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சில நல்ல ஃபியூச்சர்ஸ்லாம் இதில் இருக்குது. அப்புறமா பார்த்திங்கன்னா ப்ளூடூத்தில் நம்ம வந்து இதை கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஃபோன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மொபைலுக்கு ஃபோன் வரும், நம்ம மொபைலை எங்கேயோ வச்சுட்டு வந்துடுறோம், பெட்ரூமில் எங்கேயோ வச்சுருவோம். அப்போ ஃபோன் வந்துச்சுன்னா நமக்கு இங்கே கால் வந்துடும். இங்கே கால் வந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக இங்கே நின்று நம்ம பேசிக்கலாம். அந்த மாதிரி நிறைய இருக்குது. இங்கே ஸ்பீக்கர்லாம் இருக்குது, சாங்கெல்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக அந்த எஃபெக்ட் எல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. இது என்ன இந்த ஸ்க்ரீனில் பாட்டு கேட்டால் எப்படி இருக்கும் அப்படின்லாம் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் கடைகளில் போட்டு பார்த்து எல்லாம் தான் பார்த்தோம். சூப்பராக இருக்குது. இந்த ஸ்பீக்கரோட சவுண்டுமே ரொம்ப நல்லாயிருக்கு. இது வழியாக நம்ம பேசுகிறதுனா பேசிக்கலாம். நிறைய யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்களாக இருக்குது. ஒன்றுனா நான் அப்பப்போ உங்களுக்கு வீடியோ போடுவேன் இல்லையா, அப்பப்போ சொல்கிறேன். இதுக்குள்ளே நம்ம பொருளுங்கள்லாம் ஸ்டோர் பண்ணுவோம், அப்போ ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த இதுதான் இதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் வந்து எவ்வளோ வாங்கியிருக்கோம் என்ன அப்படின்றதுக்காக தான், என்ன மாதிரி ஃப்ரிட்ஜ் அப்படின்ற காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்கும். அது வந்து அப்பப்போ வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு பொருள் உள்ளே வச்சதுக்கப்புறம் தான் இந்த பொருள் வச்சுருக்கோம், இது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ தான் நம்ம தெரியும் என்னென்ன ஸ்டோர் பண்ணுறோம், அதுக்குள்ளே என்ன வைக்கிறோம் அப்படின்றதெல்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் இருக்குது பார்த்தீங்களா, இதை டச் பண்ணிட்டோன்னா நம்ம வீடியோ பார்த்துக்கலாம்.
ஏன்னா இதில் நம்ம மொபைலில் வந்து ஒய்ஃபை வந்து கனெக்ட் பண்ணியிருக்கோம், அதனால வந்து நம்ம வீடியோ பார்த்துக்கலாம். உங்களுக்கு சவுண்ட் எப்படி இருக்குன்னு காட்டு. ஹாய், வெல்கம் டு ஷெரின்ஸ் கிச்சன். ஷெரின்ஸ் கிச்சன் புது வீட்டில் இருந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடு ஆல்மோஸ்ட் எல்லாமே வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு கிளீனிங் ஒர்க்கு கூட பண்ணி முடிச்சிட்டாங்க. கேட்டுக்கு தான் ஃபைனலாக பெயிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நாளை கழிச்சு நம்ம வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட் வீடியோனே பாருங்க, முதல் வீடியோ நம்ம ஷெரின்ஸ் கிச்சன் வீடியோ தான் ஃபர்ஸ்ட் ஓடுது. இதில் இந்த மாதிரி யூடியூப்லாம் போட்டு பார்த்துக்கலாம். இந்த மாதிரி யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஆப்புங்கள்லாம் நம்ம மொபைலில் யூஸ் பண்ணுவோம், அதை அத்தனையுமே இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா. நமக்கு வந்து ஃபோனையே தூக்கிட்டு சுற்றணும். நம்ம கிச்சனுக்குள்ளே இருப்போம், கிச்சனுக்குள்ளே வந்துட்டு ஃபோனை வச்சுக்கிட்டே இப்படி பண்ணிகிட்டே இருக்கிறத விட இங்கனுக்குள்ளே பெரிய சமைச்சிக்கிட்டே இந்த வேலையை பார்த்தோம்னா நமக்கும் போர் அடிக்காது, சமைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் இல்லையா. அதனால் இது கொஞ்சம் சூப்பரான ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது எனக்கு. அவ்வளோதான். நம்ம ஃப்ரிட்ஜோட ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 2,74,000 ரூபாய். ஆனால் நம்ம வாங்குகிற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,84,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கியிருக்கோம். ஆனாலும் கொஞ்சம் அதிகமான ரேட்டு தான் இதுக்கு. நம்ம கிச்சனை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ அழகாக கிச்சன் பண்ணிவிட்டு அந்த ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம பழைய ஃப்ரிட்ஜ் எடுத்துகிட்டு வந்து வச்சோம்னா அந்தளவுக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கா. சரி, எல்லாத்தையும் அழகாக பண்ணிவிட்டு இது மட்டும் ஏன் கம்மியாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஃபியூச்சர்ஸ் அட்வான்ஸாக இருக்கிறது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஃப்ரிட்ஜ் வாங்கினோம். நம்ம யூஸ் பண்ணி பார்க்க தான் இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா என்ன அப்படின்றது தெரியும். என்னைய பொறுத்த வரைக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் நமக்கு. ஏன்னா நம்ம வந்து நிறைய வீடியோஸ்லாம் பண்ணுறோம், அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம அந்த ஃப்ரிட்ஜில் வந்து எனக்கு இடமே பத்தாது ஃப்ரிட்ஜுக்குள்ளே. ஏன்னா அவ்வளோ பொருள் வச்சுருப்போம், மேலே மாவரைச்சி வைக்கிறது அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருப்போம், இடமே பத்தாது. சரி, அதுக்காகவே சரி கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும், அதே மாதிரி நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்கிற மாதிரி வாங்கலாம் அப்படின்றதான் வாங்குறது ஒரு முறை. அது நல்ல பொருளாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வாங்கினோம். எங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப பிடிச்சதாக வாங்கினோம். அதுவும் எனக்கு நான் 3 மாதமாக சொல்லி தான் எனக்கு இந்த ஃப்ரிட்ஜ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதுவும் ஸ்க்ரீனும் இருக்கணும், இதுவும் இருக்கணும், இந்த ஐஸ் கியூப் வரதும் இருக்கணும்னு சொல்லி தான் நான் வாங்கினேன். நிறைய பிராண்டெல்லாம் இருந்தது ஃப்ரிட்ஜில். ஆனால் எனக்கு வந்து சாம்சங் வந்து வீட்டில் வாங்கி வச்சு பழகி போச்சு. அதனால எனக்கு சாம்சங்கில் தான் வேணும், அதுவும் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் தான் வேணும், அதுவும் இந்த கலர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்து வாங்கினேன். இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா இந்த கலர் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த ஸ்க்ரீன் வர்றது வந்து இந்த கலரில் ஒரே கலர் தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வேறு ஃப்ரிட்ஜெல்லாம் காட்டினாங்க, ஆனால் எனக்கு அதில் எதுவுமே விருப்பம் இல்லை. எனக்கு இருந்தால் இதை கொடுங்க, இல்லைன்னா எனக்கு ஃப்ரிட்ஜே வேணான்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த மாதிரி வாங்கினோம். நம்ம கிச்சன் வந்து ஒரு மாதிரி லைட் கலரில் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக சிம்னி கருப்பு, ஃப்ரிட்ஜு கருப்பு, அப்புறம் அவன் கருப்பு, ஆர்ஓ கருப்பு, அப்புறம் மிக்சி கருப்பு, கிரைண்டர் கருப்பு, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாமே கருப்பில் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் எல்லாமே கருப்பாகவே சூஸ் பண்ணேன். ஏன்னா நம்ம கிச்சனுக்கு அந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கருப்பு கலரில் வாங்கினேன். உங்களுக்கு இந்த ஃப்ரிட்ஜை பற்றி நான் சொன்னதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே போல் நம்ம யூஸ் பண்ண இந்த ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்குது, என்னென்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கா, இல்லை யூஸ்ஃபுல்லாக இல்லையா, இல்லை அவசரப்பட்டு வாங்கிட்டேன்னா அந்த மாதிரிலாம் நான் உங்களுக்கு போக ஒன்றா சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்காக தான் பார்ப்பேன். வாங்கின பொருளை வீணாக போகக்கூடாது அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே யோசிப்போம். ஏன்னா அதிக விலை கொடுத்து வாங்கியிருக்கோம், நல்லபடியாக யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு டைமும் நான் சொல்கிறேன். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த ஃப்ரிட்ஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம ஷெரின்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.